Hi guys, welcome back to our channel STF Srivika Fashion. So first நம்ம பார்க்க போற collections வந்து பாத்தீங்கன்னா bangle collections தான் பார்க்குறோம். So bangleல வந்து பாத்தீங்கன்னா flat bangle இருக்கு, curve bangle இருக்கு. அதே மாதிரி flat bangle, curve bangleல adult sizeமே இருக்கு. கிட்ஸ்லயுமே நம்ம கிட்ட வந்து flat bangle, curve bangle இருக்கு. So என்னென்ன கட்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 1 cut, 2 cut, 4 cut அப்புறம் 6 cut. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட adultலயுமே இருக்கும். அதே மாதிரி கிட்ஸ்லயுமே இருக்கும். ஸோ கிட்ஸ்லயும் ஃப்ளாட் இருக்கு, நார்மல் இருக்கு, அடல்ட்லயும் ஃப்ளாட் இருக்கு, நார்மல் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ என் கையில இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்ஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 கட்டுன்னு சொல்லுவாங்க. 6 கட்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில் வந்து 6 பேங்கிள்ஸ் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 6 கட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது வந்து ஃப்ளாட் பேங்கிள். இது வந்து நார்மல் பேங்கிள். நார்மல் அப்படி இல்லைன்னா கர்வ் பேங்கிள்னுமே நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். ஸோ இதுலேயுமே நம்ம கிட்ட வந்து எல்லா கட்ஸுமே இருக்குது. கிட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கட்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ளாட்டும் கிடைக்கும். இதுதான் வந்து எங்ககிட்ட என்னென்ன சைஸஸ் இருக்குது, என்னென்ன கட்ஸ் இருக்குன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பேங்கிள்ஸில் வந்து மேக் பண்ணுற ஜுவல்லரி குந்தன்ஸ் இது. ஸோ இது நீங்கள் ஜுவல்லரியாகவும் மேக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பேங்கிளில் வந்து இப்போ மோஸ்ட்டாக பேங்கிளில் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து 5 rupees வரும். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் இருக்க எலஃபண்ட். ஸோ உட்டனில் வந்து 2 வெரைட்டிஸ் இருக்குது. எலஃபண்ட் அதுக்கப்புறம் பேரட். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 3 கலர்ஸ் இருக்குது. நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு செப்பரேட் கலர்ஸாக வேணும், அதாவது இந்த க்ரீன், ஆரஞ்சு, எல்லோ செப்பரேட்டாக வேணுனாலும் செப்பரேட்டாக கிடைக்கும். இல்லை இந்த மாதிரி வந்து மிக்சடாக வேணுனாலும் மிக்சடாக கிடைக்கும். அதே மாதிரி பேரட்லேயுமே 3 கலர் இருக்குது. எல்லோ, க்ரீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு செப்பரேட்டாக வேணுனாலும் செப்பரேட்டாக எடுத்துக்கலாம், இல்லை மிக்சடாக வேணுனாலும் மிக்சடாக எடுத்துக்கலாம். ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 10 pieces நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் செப்பரேட்டாக. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அலிகேட்டர் கிளிப் கார்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 100 cards இருக்கும். ஓகேங்களா? ஸோ 100 cards வந்து உங்களுக்கு 80 rupeesக்கு வரும். ஸோ இந்த கார்ட்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கார்ட் டைப்பு. ஸோ இட்ஸ் நாட் அ சார்ட் டைப். ஓகேங்களா? இட்ஸ் அ கார்டு. ஓகேங்களா? அடுத்து வந்து சாரீ பின் தான். சாரீ பின்னில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இதுவும் ஒரு வெரைட்டி. ஓகேங்களா? அயன் சாரீ பின் தான் இது. ஸோ இதில் வந்து 3 சைஸஸில் நம்மக்கிட்ட இருக்குது. சில்வரில் 2 சைஸும், கோல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைஸும் இருக்குது. ஸ்டார்டிங் சைஸ் வந்து மீடியம் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்மால் சைஸ் இப்போதைக்கு அவைலபிள் இல்லை. மீடியம் சைஸ், பிக் சைஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்தது வரைக்கும் சில்வரு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோல்டு, ஷைனிங் கோல்டில் நல்லா வந்து குவாலிட்டி வைஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, கோல்டில் இருக்குது. ஸோ இது என்னென்ன சைஸில் கிடைக்கும் அப்படின்றதையும் நான் இப்போ மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், மெஷர்மெண்ட் எடுத்து. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஹேங்கிங்ஸ் தான். ஸோ இது வந்து நல்ல டல் கோல்டில் இருக்க ஹேங்கிங்ஸ். ஸோ இதோட ப்ரைஸும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணுறேன்.